ஓ! ஏன் மாதாஜி? அன்மியூட் பண்ண முடியலையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ பர்ஃபெக்ட் கொஷின், பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ் நம்ம பார்க்க போறோம். இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணல. நம்ம அப்படியே ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு இருப்போம். அப்படியே அவங்க வரட்டும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வந்து அமெரிக்கன் டிசைபிள். அவங்க பிரபுபாத்தா கிட்ட கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பிரபுபாத்தா நல்லபடியா ஆன்சர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு நியோஃபைட் டிவோட்டியோட மனநிலை. அவங்க எப்படிலாம் வந்துட்டு இஷ்கானுக்குள்ளார வராங்க, கிருஷ்ண பக்திக்குள்ளார என்ட்ரு ஆகுறாங்க, அவங்க மனசில் என்னென்ன கேள்விகள்லாம் இருக்கும். அது வந்துட்டு ஃபாரினர் வேறு இல்லையா? ஸோ இப்போ இங்கே பிறந்து வளர்ந்துருந்தாலும், இந்தியாவில் பிறந்து வளர்ந்துருந்தாலும் நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். நாராயண வழிபாடு, பகவான் கிருஷ்ணரோட வழிபாடு, பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம் தெரியும். அவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப புதுசு. ஸோ அந்த மனநிலையில், அவங்களோட அந்த மனநிலையிலேருந்து அவங்க கேள்விகள்லாம் நிறைய கேட்குறாங்க. அதுக்கு பிறகு பார்த்து என்ன பண்ணுறாங்க, நல்லபடியாக ஆன்சர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஈவன் நம்மளுக்குமே இது வந்து ரொம்ப நிறைய ரியலைசேஷன்ஸ் கிடைக்கும். ஏன்னா நம்மளுமே என்னென்னா அது ஒரு ரிச்சுவல்ஸாக தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் இது வரைக்கும், இல்லைங்களா? பவானி வழிபாடு பண்ணுறதை கூட தேவர்கள் வழிபாடு மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாபாக வாரத்தில் ஒரு தடவை, இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை விளக்கேற்றி சாமி கும்பிட்றது, அவ்வளோதான். அது உள்ள அர்த்தம் தெரிஞ்சு பகவத்கீதை நாலேஜோட, பாகவதம் நாலேஜோட, பகவான் எப்படிலாம் வந்துட்டு இருக்காங்க, அவங்களோட தாத்பரியங்கள் என்ன, நாமரூப குணநிலைகள் இதெல்லாம் தெரிஞ்சு வழிபாடு பண்ணுறதுன்றது இன்னும் உன்னதமான விஷயம். அதுவுமே நமக்கு இப்போ பகவானோட அனுகிரகத்தில் இஷ்கானில் சேர்ந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நல்லபடியாக தெரிய வருது, இல்லைங்களா? ஸோ இந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் அப்படின்றது நமக்குமே ரொம்ப நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ஸை கொடுக்கும் அப்படின்றது அங்கே விஷயம். அந்த வகையில் நம்ம வந்துட்டு கிருஷ்ணா ஆல் அட்ராக்டிவ் அப்படின்றத ஃபஸ்ட்டு சாப்டர். அதை இன்னைக்கு நம்ம நல்லபடியாக முடிச்சிடலாம். சரிங்களா? கிருஷ்ணா அப்படின்னாலே எல்லாராலையும் ஈர்க்கப்படுறவங்க அப்படின்றது தான் அர்த்தம். அப்படின்றத பார்த்தோம், நிறைய தடவை பார்த்துட்டோம் இதை. சரிங்களா? அடுத்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். அப்புறம் சயின்ஸ் அப்படின்றது கூட எப்படி வந்து சொல்லித்தரலாம்னா கிருஷ்ணா ரிலேட்டடாக சொல்லித்தரலாம். ஏன்னா நம்ம இந்த ஜட உலகங்கள் இதெல்லாம் உருவாகியிருக்கு, இதெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சி நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதையுமே கிருஷ்ண உணர்வில் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈவன் இன்னும் சொல்லப்போனால் மேலோட்டமாக சயின்ஸில் நம்ம பார்க்கும்போது கூட அவ்வளோ ஃபுல் எக்ஸ்டென்ட்டுக்கு நம்மளால போக முடியாது, இல்லைங்களா? ஆனால் பகவத்கீதை பாகவதம் படித்தோன்னா கோர் பாயிண்ட் எங்கேன்னு தெரிஞ்சிடும். காஸ் ஆஃப் ஆல் காசஸ் கிருஷ்ணா. அவங்க தான் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம். அவங்ககிட்ட தான் எல்லாமே உருவாகியிருக்கு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வருது, இல்லைங்களா? அதனால் சயின்ஸ் அதை கூட நம்மளால் முழுமையாக கொண்டு போய் சேர்க்க முடியணும் அப்படின்னா அது கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் தான் முடியும். எல்லாத்துலேயுமே பகவான் இருக்காங்க, அவங்களோட ப்ரெசன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். கொஞ்சம் தவறுகள் செய்கிறவங்களால கூட என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக கிருஷ்ண பக்தியில் வர முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு ஸ்திரமாக இருந்துட்டாங்கன்னா அவங்களால வர முடியும். 9th சாப்டர்லையும் பகவானை தான் சொல்லியிருக்காங்க. பக்தியில் ஸ்திரமாக இருந்தாங்கன்னா ஆரம்ப நிலையில் சில சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் அவங்க பர்ஃபெக்ஷனுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு. அது மாதிரி நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸும் பார்த்தோம். ஜஹாய் மதாய், மிருகாரித ஹண்டர், அப்புறம் ரத்னாகர் வால்மீகியாக மாறினது, இந்த மாதிரி நிறைய நம்ம உதாரணங்களையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பகவான் தான் எல்லாத்துலேயும் ஊடுருவிருக்காங்க, அவங்கலேருந்து எல்லாம் ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்றதில் நம்ம பார்த்துட்டே வந்தோம். அதுக்கப்புறம் வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம், பிரிந்த ஜடசக்தி, இதெல்லாமும் பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கு ரொம்ப நல்ல உதாரணம் என்ன அப்படின்னா பசுலேருந்து பால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பால் என்ன பண்ணுது, சக்தி கொடுக்குது. பசுக்கிட்டேருந்து பால் பிரிஞ்சாலும் அந்த பால் வந்து சக்தி கொடுக்குது நமக்கு. அந்த நிலையில் பகவானோட பிரிந்த ஜடசக்தி அது நல்லபடியாக இயங்கிட்டு இருக்கு. இந்த ஜட உலகங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கு, சக்தியோடு இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அஜிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சூரியனோட ஒளி அதையும் நம்ம உதாரணமாக பார்த்தோம், இல்லைங்களா? சூரியன் வந்துட்டு சூரியன் இருக்குது, சூரியனோட ஒளி கதிர் இருக்குது. அப்போ சூரியன் வேறு சூரியன் ஒளி கதிர்னா வேறு வேறு தான். ஆனால் அது ரெண்டுமே கனெக்டடாக இல்லையானா இல்லை, அது ரெண்டுமே கனெக்டடாக தான் இருக்குது, இல்லைங்களா? அந்த முறை தான்.
சேம் டைம் அதாவது என்ன வேர் இஸ் த சன்ஷைன், அதாவது யூ cannot சே தட் சன்ஷைன் இஸ் நாட் த சன், வித்தவுட் த சன் வேர் இஸ் த சன்ஷைன் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. சன்னுன்னு ஒன்று இருக்கனால தான் சன்ஷைன்றது வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இட் இஸ் த சன் அண்ட் நாட் த சன், போத் ரெண்டுமே வந்து அமையுது அப்படின்றத பார்க்குறோம். அதாவது அச்சிந்த பேத தத்துவம் தான். பகவான் குவாலிட்டி வைஸ் ஒன்று, குவான்டிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று வந்து இந்த ரியலைசேஷனுக்கு நம்ம அதை வந்து பொருத்தமாக பார்ப்போம். பிரம்மன் பரமாத்மா பகவான் ரியலைசேஷன் பார்க்குறோம் இல்லைங்களா. அதாவது பிரம்ம ஜோதி அப்படின்றது பகவான் வந்து சூரியன் மாதிரியும், அந்த பிரம்ம ஜோதின்றது அந்த சூரியனோட கதிர்கள் மாதிரியும், சரிங்களா. சூரியன்லேருந்து வெளிப்படுறது தான் சூரிய கதிர்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான். அப்போ பிரம்மன் ரியலைசேஷனும் பகவான் வழிபாட்டில் ஒரு முறை, ஆனால் அது முழுமை கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்போ என்ன அப்படின்னா, இதுலேருந்து நம்ம ஆக்சுவலாக இன்னைக்கு வாசிக்கணும். டெய்டி வர்ஷிப்பு அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு இங்கே கொஞ்சம் தெரிய வரும். அது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த சாப்டர் நம்ம இன்னைக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம், சரிங்களா. அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் சொல்லிடலாம். வந்தாச்சா நிறைய பேர்? ராஜேஸ்வரி மாதாஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ரேவதி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, எல்லாருக்கும் வணக்கங்கள். பிரபுஜிஸ்க்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஓகே, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். மாதாஜி லேட்டா வந்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ். நம்ம ப்ரேயர் சொல்லலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरोन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்னைக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஆல்ரெடி இது தமிழ்லேயும் நீங்கள் வாசிச்சிட்டீங்க. ஸோ அதனால் இது அப்படியே நானே படிச்சிடுறேன், சரிங்களா. இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இந்த மெட்டீரியல் சென்ஸ் யூ கேனாட் கன்சீவ் தட் இன் தட் திங் இஸ் சைமல்டேனியஸ்லி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், பட் இட் இஸ் இன் த ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி. Because everything is Krishna's energy. Krishna can manifest himself from any energy அப்படி நம்ம இங்கே பார்க்கணும், சரிங்களா. எது ஒன்று இந்த உலகத்தில் இருந்தாலும் அது பகவானோட அம்சம் தான், சரிங்களா. பகவானோட எனர்ஜி தான். என்ன பகவானோட அந்த 3 எனர்ஜி, ஒன்று இன்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி, அப்புறம் எக்ஸ்டர்னல் எனர்ஜி. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாஸ்த சக்தி அப்படி நம்ம சொல்கிறோம், சரிங்களா. அதனால எல்லாத்துலேயுமே கிருஷ்ணா இருக்காங்க. கிருஷ்ணா இல்லாதது ஒன்றுமே கிடையாது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். when we worship Krishna in the form இதே அலங்கார பண்ணி எடுத்துன்னு போயிடுவியா? அப்படி அங்க போய் அலங்கார பண்ணுவேன், அங்கதான் எடுத்துன்னு போய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து நம்ம வந்துட்டு இப்போது டெய்டி வர்ஷிப்க்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, விக்கிரகங்கள் எதால் செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னா மண்ணால், கல்லால், இல்லைன்னா உலோகங்களால் அப்படிலாம் செய்யப்பட்டிருக்கோம் இல்லைங்களா. யூ கேனாட் சே தட் கிருஷ்ணா இஸ் நாட், அந்த இடத்துல வந்து கிருஷ்ணா இல்லை அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. when we worship this metal form of Krishna, deity form in the temple, that is Krishna அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். that is a fact because metal is an energy of Krishna. ஏன்னா
எல்லாத்தையுமே பகவான் ஊடுருவி இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அந்த மெட்டல்லயும் என்ன இருக்கும்? பகவானோட எனர்ஜி இருக்கும். அப்ப அதுவுமே கிருஷ்ணா தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இட் இஸ் நாட் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் கிருஷ்ணா. கிருஷ்ணா இஸ் so powerful that he can present himself fully in his energy. இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த ஃபுல்லின்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்ப வந்து டெய்டி வொர்ஷிப்ல நம்ம பண்றோம். அ கோவில்லயும் பார்க்குறோம், வீட்லயும் நம்ம பண்றோம். ஆ டிவோட்டீஸ் இந்த மாரி நாலேட்ஜ நல்லா கெயின் பண்ணவங்களால, அதுல கிருஷ்ணா நித்தியமா இருக்கிறத பார்க்க முடியும். எதனால அப்டின்னா, நம்ம நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம், பகவான் கோலோகத்துல இருக்காங்க. சரிங்களா? கோலோகம் வைகுண்டத்துல இருக்காங்க. அங்க இருக்காங்க. சரி இப்ப வந்து அவதாரங்கள்லாம் எடுக்குறாங்க இல்லைங்களா? நெறைய அவதாரங்கள் எடுக்குறாங்க. அதுவும் நெறைய யூனிவர்ஸ் இருக்கு. எல்லா யூனிவர்ஸ்லயும் அவதாரங்கள் எடுக்குறாங்க. அப்போ ஒரு ஒரு தடவையும் அவங்க வந்து அவதாரம் பண்ணிட்டு, அதில உள்ள பாஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க அங்க போவாங்களா? அப்டின்னா கிடையாது. அப்டின்றத பார்க்குறோம். அதுவும் பகவானோட ஒரு அம்சமா நம்ம பார்க்குறோம். இல்லைங்களா? பகவான் எப்பயுமே கோலோகத்துல தான் இருப்பாங்க. எப்பயுமே நித்தியமா வாசம் கோலோகத்துல தான். அவங்க அவதாரங்கள் எல்லாமே என்னன்னா, அவங்களோட அந்த எக்ஸ்பேன்ஷன் தான். இல்லைங்களா? எல்லா உலகங்கள்லயும் அவங்களோட அவதாரங்கள்லாம், அவங்களோட அந்த விரிவாக்கங்கள்ல வர்றது தானே தவிர, அவங்க இப்ப நம்ப வந்து கடைக்கு போறோம் அப்டின்னா, நம்ம வீட்ல இருக்க மாட்டோம். வீட்ல இருக்கோம் அதே மாரி கடையில இருக்கோம்னா, ஐ மீன் கடையில வீட்ல இருக்கோம்னா, கடையில இருக்க மாட்டோம். இல்லைங்களா? ஸோ எது வேணாலும் வச்சுக்கலாம். வெளியில நம்ம போறோம், ஆஃபீஸ் போறோம் அப்டின்னா, ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்டின்னா, இன்னொரு இடத்துல இருக்க மாட்டோம். ஆனா பகவான் அப்டி கிடையாது. உலகத்துல எப்பயுமே அங்க தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய விரிவாக்கங்கள் இங்க எல்லாமே அவங்களுக்கு அந்த பாஸ்ட் டென்ஸ்லாம் பார்க்குறோம் நடக்குது. இன்கார்னேஷன்ல நடக்குது. ஸோ அதே மாரி தான் டெய்டி வொர்ஷிப்லயும் நம்ம வந்து இந்த ரகசியம் தெரியும். நம்ம கிரந்தங்கள படிக்கும்போது இந்த ரகசியம் தெரியும். பகவானோட அந்த உயர்ந்த தன்மை நமக்கு தெரிய வரும். இல்லைங்களா? அப்போ நம்மளால அத என்ன பண்ண முடியும்? பகவான் வந்து விக்கிரகத்துல இருந்தாலுமே கிருஷ்ணாவ பார்க்க முடியும். நம்ப டிவோட்டீஸால. ஏன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கிறதுனால. இல்லைங்களா? இதே ஒரு நார்மல் பெர்சன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அத வந்துட்டு ஒரு விக்கிரகமா பார்ப்பாங்க. பகவானுடைய விக்கிரகம் அப்படின்ற அளவுக்கு தெரியும். அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா, அது உள்ளார அந்த உயிரோட்டத்த டிவோட்டீஸால பார்க்க முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த சாக்ஷி கோபால் அவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நெறைய இந்த மாரிலாம் நம்ம வந்து ஸ்டோரீஸ்லாம் நம்ம கேட்டுருக்கோம். ம். அந்த டிவோட்டியோட பேர் தெரியல. ஒரு அவங்க அன்னைக்கு வேலையா போயிடுவாங்க. குழந்தைய வந்து பிரசாதம் வந்துட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ண சொல்லுவாங்க. குழந்தையும் போயிட்டு ஆஃபர் பண்ணும். சாமி வந்து எடுத்து சாப்பிடவே மாட்டாங்க. உடனே இந்த குழந்தை அழ ஆரம்பிச்சுரும். நான் என்ன இதுவரைக்கும் செய்ய வேண்டிய எல்லா ஒரு இதையும் நான் பண்ணிட்டேனே! ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம். ஆனா நீ வந்து ஃபுட்டையே எடுத்துக்கலையே! அப்ப என்ன காரணம்? இப்படியே நான் வீட்டுக்கு போனா எங்க அப்பா, அம்மா என்னைய திட்டுவாங்களே! அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சுரும். அப்புறம் ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கப்புறம் பகவான் வந்து உணவு எடுத்துப்பாங்க. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போனோனே சாமி சாப்பிட்டாங்கன்னு சொன்னா வீட்ல அத நம்ப மாட்டாங்க. என்ன நாங்களும் தான் தினமும் சாமிக்கு ஆஃபர் பண்றோம். அது எப்படி? நீ சாப்பிட்டியா? இல்ல யார்ட்டயாவது குடுத்துட்டியான்னு கேட்பாங்க. இல்ல, இல்ல சாமி தான் நிஜமாலுமே சாப்பிட்டாங்க. கிருஷ்ணா தான் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு. உடனே சரி நீ இன்னைக்கு போய் இப்ப மறுபடியும் ஆஃபர் பண்ணுன்னு சொல்லும்போது, நிஜமாலுமே அதே மாரியே குழந்தை வந்துட்டு ஆஃபர் பண்ணும். பகவான் வந்து அத வந்து எடுத்துப்பாங்கன்னு. ஸோ அந்த உயிரோட்டம் அப்படின்னு அந்த நம்பிக்கை அது ரொம்ப முக்கியம். அது வந்து எப்படி வரும்னா, இந்த மாரி நம்ம கிரந்தங்கள்ல நம்ம வாசிக்கிறோம்ல. சாக்ஷி கோபால் அந்த இது ஸ்டோரி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பகவான் வந்துட்டு கோலோகத்துல எப்பயுமே அங்க தான் நித்திய வாசம். ஆனா விரிவாக்கங்கள்னால இந்த உலகங்கள்ல அவங்க தன்னோட இன்கார்னேஷன் அத வந்து அவதாரங்களா எடுக்குறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாரி இந்த ரகசியங்கள்லாம் தெரியிறதுனால டிவோட்டீஸால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, கோயில்ல விக்கிரகங்கள் இருக்கு, வீட்ல விக்கிரகங்கள் இருக்கு, ஃபோட்டோல இருக்காங்கனாலுமே, அதுல பகவான வந்து உயிரோட்டத்தோட அவங்களால பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இஃப் யூ நோ த ப்ராசஸ் தென் த டெய்டி பிகம் கிருஷ்ணா அப்படின்னு இவங்க வந்து கேட்குறாங்க. அப்ப டெய்டி வந்து கிருஷ்ணாவாவே வராங்களான்னா, எஸ் இட் இஸ் கிருஷ்ணா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். த டெய்டி இஸ் கிருஷ்ணா பட் ஒன்லி இஃப் யூ நோ த ப்ராசஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. எஸ் ஜஸ்ட் லைக் த ஒயர் அதுக்கு பிரபுபாத் வந்து எக்ஸாம்பிள் குடுக்குறாங்க. இட் இஸ் எலக்ட்ரிசிட்டி. ஒயர் இருக்கு. அதுல வந்து எலக்ட்ரிசிட்டியும் இருக்கு. இல்லைங்களா? அது வந்து யாருக்கு தெரியும்? எலக்ட்ரிஷியனுக்கு நல்லபடியா தெரியும். இல்லைங்களா? அது எப்படி வந்து அத வந்து ப்ராசஸ் பண்றது அப்படின்றது. அப்படி அது தெரியலன்னா, அது சாதாரண ஒரு மனிதனுக்கு அது வெறும் ஒரு ஒயர் தான். இல்லைங்களா? அது மாதிரி பகவான வந்து அந்த ஸ்டாச்சுல நம்ம வந்துட்டு நல்லபடியா நம்மளால பார்க்க முடியணும். அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? அந்த ட்ரெய்னிங். நம்ம கிரந்தங்கள் வாசிச்சு, நம்ம ஆச்சாரியர்கள் நம்மளுக்கு கைடன்ஸ் குடுக்கும்போது அத நம்மளால உணர முடியும். இல்லன்னா அது வெறுமனே என்னது? மத்தவங்களுக்கெல்லாம் அது ஒரு உலோகம் அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர, ஆனா டெய்டீஸ வந்து பக்தர்கள் வந்து அது ஒரு வெறும் மண்ணாவோ, கல்லாவோ பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்னொரு காரணம் என்னன்னா, எர்த் அப்படின்னாலே அது வந்து பகவானோட எனர்ஜி தான். இல்லைங்களா? அந்த பிரிந்த ஜடசக்தின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப
பூமி அதுவுமே அவங்களோட ஒரு எனர்ஜி தான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதுவும் நிலத்தில் நான் வந்து வாசனையாக இருக்கேன், மண் வாசனையாக இருக்கேன்லாம் வந்து பகவான் வந்து அவங்களோட ஆப்புலன்சஸை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி நெருப்பில் வந்துட்டு அவங்க அந்த வெப்பமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஆப்புலன்சஸ்லேருந்து, பகவத்கீதையிலேருந்து. ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே நம்மளால் என்ன பண்ண முடியும்? பகவானை உணர முடியும். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் 10th ஸ்லோகாவில் பார்க்குறோம், 9th 7th. அது 7th வந்துட்டு அந்த இது எல்லாத்துலேயும் நான் வந்து ஊடுருவிருக்கேன், என்னை விட உயர்ந்த உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா பகவான் ஸ்லோகத்தில். அதாவது முத்துக்கள் எப்படி கோர்க்கப்பட்டிருக்க நூலில் அது மாதிரி எல்லாமே என்னை சார்ந்து இருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. அவங்க பிரிஞ்சு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி 10th சாப்டர் லாஸ்ட்லேயே வந்துட்டு எதெல்லாம் உயர்ந்ததோ நன்மையோ அழகானதோ அதிலெல்லாம் நான் இருக்கேன் அப்படின்றத சொல்லி அதுக்கப்புறம் தான் 11th சாப்டர் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சாப்டர்ஸ்லாம் நம்ம நல்லபடியாக படிச்சிருந்தோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தோம், ஆச்சாரியர்கள் கைடன்ஸில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளால எல்லாத்துலேயுமே பகவானை நல்லபடியாக பார்க்க முடியும் அப்படின்றது தான். Similarly, although Krishna by his different energies is creating everything, he remains Krishna. எல்லாத்தையுமே அவங்க உருவாக்குறாங்க எனர்ஜி மூலயமா. இந்த ஜட உலகங்கள் எல்லாமே உருவாக்குறாங்க. ஆனால் அவங்க நித்தியம் கிருஷ்ணா தான். சரிங்களா? அதுலேருந்து எந்த ஒரு அதாவது வந்து பூர்ணம் சம்பூர்ணமாக இருப்பாங்க அவங்க. இதெல்லாம் உருவாக்குறதுனால குறையுது அவங்களோட குவாலிட்டி அப்படின்னா கிடையாது. அவங்களோட எனர்ஜி குறையுதா அப்படின்னா கிடையாது. அது எப்பவுமே பூர்ணமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த விரிவாக்கங்கள் அந்த உருவாக்கங்கள் எல்லாமே அந்த எனர்ஜிஸ் மூலியமாக அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆனால் இந்த கான்செப்ட் வந்து மாயாவத ஃபிலாசபி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் அவங்க அதில் சிரமப்படுறாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பிரபுபாத் ஒரு எக்ஸாம்பிளும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பாலை குடிக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறோம். அப்படியே குடித்ததுக்கப்புறம் என்ன ஆகிடும்? கிளாஸில் பால் வந்து காலி ஆகிடும், நம்ம வயிற்றுக்குள்ளார அது நல்லபடியாக ஃபில் ஆகிடும் இல்லைங்களா? ஆனால் அதே மாதிரி கிருஷ்ணா வந்து இதெல்லாம் உருவாக்குறாங்கன்னும் போது அவங்ககிட்ட இந்த எனர்ஜியெல்லாம் குறையுதா அப்படின்னா கிடையாது. ஹி இஸ் ஒம்னிபொட்டன்ட் அப்படின்றத இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ இது ஒரு இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு மனிதன் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னும் போது கிருஷ்ணா சரிங்களா, அவங்களுக்கு வந்துட்டு அன்லிமிட்டெட் நம்பர் ஆஃப் சில்ட்ரன், கண்டிப்பாக நிறைய சோல்ஸ் இந்த பூலோகத்துலேயும் நிறைய பார்க்குறோம். இன்னும் நிறைய உலகங்கள் இருக்குது இல்லைங்களா? கோலோகம், வைகுண்டம், அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி நிறைய பகவானுக்கு நம்மள ஆத்மாக்கள்லாம் குழந்தைங்க தானே இல்லைங்களா? அப்போ பிகாஸ் ஹீ இஸ் த கம்ப்ளீட் ஹோல், ஈவன் தோ சோ மெனி கம்ப்ளீட் யூனிட்ஸ் எமினேட்ஸ் ஃப்ரம் ஹிம், ஹீ ரிமைன்ஸ் கம்ப்ளீட் பேலன்ஸ். அவங்க எத்தனை பேரை உருவாக்குனாலும் அவங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள் வெளியில் வந்தாலுமே அவங்க வந்து பூர்ணமாக இருக்காங்க, கம்ப்ளீட்டாக இருக்காங்க, குறைவு எதுவுமே கிடையாது. திஸ் இஸ் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். கிருஷ்ணா நெவர் ஃபினிஷ் அப்படின்றத சொல்கிறாங்க. ஹீ இஸ் ஸோ பவர்ஃபுல், தேர்ஃபோர் ஹீ இஸ் ஆல் அட்ராக்டிவ். இவ்வளவு உயர்ந்த குணங்கள், இவ்வளவு உயர்ந்த விஷயங்கள்லாம் பகவான் இருக்கனால தான் அவங்க வந்து ஆல் அட்ராக்டிவ் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது ஆசையாக இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட பகவான் நமக்கு, அவங்கள நம்ம என்ன பண்ணணும்? வழிபாடு பண்ணணும். திஸ் இஸ் ஒன் சைட் ஆஃப் த டிஸ்பிளே ஆஃப் கிருஷ்ணாஸ் எனர்ஜி. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஒரு துளி. சரிங்களா? பகவானை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிமிலர்லி ஹி ஹேஸ் அன்லிமிட்டெட் எனர்ஜிஸ். திஸ் ஸ்டடி ஆஃப் கிருஷ்ணா எனர்ஜி இஸ் ஒன்லி ஒன் சைட் ஆர் ஏ போர்ஷன் ஒன்லி. எதுவுமே பகவானை பற்றி நம்ம எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாலும் அது ஒரு சிறு துளி தான். கடல் அளவு பகவானோடது அப்படின்னா அதில் ஒரு ஒரு துளி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கவே முடியும் அப்படின்றது தான். ஸோ இன் திஸ் வே இஃப் யூ கோ ஆன் ஸ்டடிங் கிருஷ்ணா, தட் இஸ் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், இட் இஸ் நாட் ஏ போகா திங். இந்த இடத்துல வந்துட்டு மேபி இருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி தான் கிருஷ்ணா தான் உருவாக்கியிருக்காங்க. அவங்க வந்து முழுமை, ஆல் அட்ராக்டிவ், கம்ப்ளீட் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அச்சிந்த பேதாபேத தத்துவம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறது. இதே இந்த போகஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்த்தோன்னா இருந்திருக்கலாம். இந்த இது அனுமானம் நிறைய இருக்கும், அனுமான பிரமாணம் சரிங்களா? அது நிறைய இருக்கும். அண்ட் ஸ்டடி இட் செல்ஃப் இஸ் நெவர் ஃபினிஷ். இது மாதிரி கிருஷ்ணாவை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா இதுக்கு ஒரு முடிவே வராது. அதான் சொல்லுவாங்களே, பகவான் மட்டும் அழகானது, உயர்ந்தது, இது எல்லாத்துலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லி முடிப்பாங்க. அது அந்த மாதிரி அவங்க சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ சொல்லிக்கிட்டே இருக்கணும். அன்லிமிட்டெட் இல்லையா? எண்டே கிடையாது பகவானுக்கு. அப்போ 10th சாப்டரே கண்டினியூ ஆகிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதில் நான் இப்படி இருக்கேன், இதில் அப்படி இருக்கேன் அப்படின்ட்டு அவங்க தன்னோட அந்த எல்லா விஷயங்களையும் சொல்லிக்கிட்டே வந்தாங்கன்னா எண்டே இல்லாமல் போயிட்டே இருக்கும். அதனால தான் பகவான் வந்து எதெல்லாம் உயர்ந்ததோ அழகானதோ அதில் எல்லாம் நான் இருக்கேன், நான் இல்லாமல் எதுவுமே கிடையாது அர்ஜுனா அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோம். அண்ட் த ஸ்டடி இட் செல்ஃப் இஸ் நெவர் ஃபினிஷ்.
நோ. ஹவு கேன் இட் பி? கிருஷ்ணா இஸ் அன்லிமிட்டெட் எனர்ஜி. கிருஷ்ணானாலே ஆல் அட்ராக்டிவ். அதுவும் அன்லிமிட்டெட் ஆல் அட்ராக்டிவ். சரிங்களா? எல்லாமே அன்லிமிட்டெட் தான் நம்ம பகவான். ஹரே கிருஷ்ணா. இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல உங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு அந்த கம்ப்ளீட் இது இருக்கா? எதுவும் ரிலேஷன்ஷிப் ஷேரிங்ஸு நான் ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அவசியம் ஆட் அப் பண்ணி கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஆல் அட்ராக்டிவ்னு பார்த்ததுல. என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்றது இப்போ நம்ம பார்த்தோம். ஆல் அட்ராக்டிவ் சயின்ஸ் அப்படின்னா கூட அதாவது கிருஷ்ணாவை மையமாக வச்சு நம்ம சொல்லும்போது அது சரியான புரிதல் கொடுக்கும். இல்லைன்னா வந்துட்டு இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம் தான் நம்மளால சொல்ல முடியுமே தவிர தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியாது. அதனால தான் கிரந்தங்கள் மூலயமா நம்ம இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம். அதாவது டிசெண்டிங் ஆர்டர் இல்லைங்களா? பகவான் சொன்ன பகவத்கீதை, பகவான் டிவோட்டிஸ் பகவானோட அனுகிரகத்தில் சொன்ன பாகவதம், இதுலேருந்து இந்த உலகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இது எப்படிலாம் உருவாகியிருக்கு, எவ்வளவு கோலோகம் வரைக்கும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நம்ம இங்கே அசெண்டிங் ஆர்டரில் இங்கே உள்ள விஷயத்தை வச்சு இங்கே நமக்கு என்ன தெரியுதோ பிரத்யக்ஷ பிரமாணம் அனுமான பிரமாணத்திலேருந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோன்னா நம்மளால ரொம்ப மேலே போகவே முடியாது. மேலே என்ன துளி கூட ஏற முடியாது. அப்படியே அது ஏறின வரைக்குமே இப்படி இருந்திருக்கலாமோ அப்படி இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுல வேற நிறைய மாற்றம். இல்ல இல்ல இது நம்ம இப்ப சொன்னது இது சரி கிடையாது, இப்படி மாத்திருக்கணும். அதான் உலகம் வந்து தட்டை இல்ல உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இங்க கீழே இருந்து மேலே போற விஷயங்கள் எல்லாமே இம்பர்ஃபெக்டான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே அந்த 4 குறைபாடுகள் இருக்கு. அதனால அது வந்து பெர்ஃபெக்டா நம்மளால எதையுமே இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பகவான் ஆல் பர்ஃபெக்ட். அதனால் அவங்கக்கிட்டேருந்து வர எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லா உபதேசங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கும். அதில் வந்துட்டு இந்த அனுமானம்லாம் இருக்காது. இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம் இப்படி தான் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் கிருஷ்ணா வந்துட்டு அன்லிமிட்டெட், ஆல் பர்ஃபெக்ட், ஆல் அட்ராக்டிவ், ஓம்னி ப்ரெசன்ட், சரிங்களா? ஓம்னிபொட்டன்ட், இப்படியே நம்ம என்ன பண்ணலாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்றது தான். சரி, இதில் எதுவும் வந்துட்டு டவுட்ஸ் இல்லை, இல்லை உங்களுக்கு எதுவும் ஷேரிங்ஸ் இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் சாப்டர் நம்ம போகலாம். வேதிக் கல்ச்சர் வர்ணாசிரம தர்மம் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். யாரும் தமிழில் புக் வச்சுருக்கீங்கன்னா அவசியம் வாசிச்சு கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன புக்கு? பர்ஃபெக்ட் கொஷின், பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ் பிரபுஜி. சரி சரி. ஆ. மாயாப்பூர் இந்தியா இருக்கு, என்கிட்ட புக்கு இருக்கு. இருக்குங்களா? வாசிக்கிறீங்களா செகண்ட் சாப்டர்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செகண்ட் சாப்டர் மாதாஜி, வேதிக் கல்ச்சர் வர்ணாசிரமம் தர்மம். படிக்க இந்த சொல்லு, வேத படிக்க சொல்லு அவங்கள. வேத அடுத்தது நான் கல்ச்சர் மாதாஜி படிக்க பிரபு நீங்க. சொல்லு. பிரபுஜி இப்போ மாதாஜி உங்களை இப்போ வாசிக்க சொல்றாங்க. அப்படியா? சரி. நீங்க வாசிங்க, நான் அடுத்து வாசிக்கிறேன். அடுத்து வாசிப்பாங்களா? ஹரே கிருஷ்ணா. பக்குவமான கேள்விகளும் பக்குவமான பதில்களும். வேத பண்பு வர்ணாசிரம தர்மம், பிப்ரவரி 28, 1972. அதான மாதாஜி? அதுதான் பிரபுஜி, அதேதான். பாலுருவு பற்றி பக்தர்களின் எண்ணங்களை நான் கேட்டிருந்திருக்கிறேன். அவள் கொண்டிருக்கும் கருத்துகளின்படி என்னால் நடக்க முடியும் என்று தோன்றவில்லை. இந்த கோடை காலத்தில் இறுதியில் நான் விவாகம் செய்து கொள்ள இருக்கிறேன். ஸ்ரீல பருபாதர். நான் இந்த கோடையின் இறுதியில் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் அமெரிக்காவுக்கு திரும்பிய பின் விவாகம் செய்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். பக்தர்கள் சொல்வதுபடி பார்த்தால் கிரகஸ்தர்கள் மட்டுமே குழந்தை பெற்றுக் கொள்வதற்காக பாலுறவு கொள்ளலாம். அப்படி ஒரு நிலையை நான் ஒப்புக்கொள்வதற்கில்லை. இவ்வுலக வாழ்வில் ஒருவர் எப்படிப்பட்ட பாலுறவு வாழ்க்கை மேற்கொள்ளலாம்? கேள்வி கேட்கிறார் பிரபுபாதர். வேத கொள்கையின்படி பாலுறவு அறவே நீக்க வேண்டும். ஜடை நிலையின் கட்டுப்பாடுகளிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெறுவதே வேத கொள்கையின் முழு நோக்கம். புலனின்ப இச்சைகள் பலவிதமானவை. அவற்றில் பாலுறவு தலையாயது. பாகவதம் கூறுகிறது, பும்ச ஸ்திரியா மிதினி பாவம் ஏதம் ஆணிடம் பெண்ணும் பெண்ணிடம் ஆணும் ஆசை கொண்டுள்ளனர். இது மனித சமுதாயத்தில் மட்டுமல்ல, பிராணி வர்க்கத்திலும் காணப்படுகிறது. அந்த ஆசை பௌதீக வாழ்வின் அடிப்படை தத்துவமாகும். எனவே பெண் ஆணின் துணையை நாடுகிறாள், அதுக்காக ஏங்குகிறாள்.
ஆணும் பெண்ணை விரும்புகிறாள். அவளின் உறவுக்காக பேராவல் கொள்கிறாள். எல்லா இலக்கியங்களிலும் நாவல்களும் திரைப்படங்களும் ஏன் சாதாரண விளம்பரம் கூட ஆண் பெண் உறவில் உள்ள இன்பத்தை மையமாக கொண்டிருப்பதை காணலாம். தயிர் கடையில் கூட ஏதாவது ஒரு ஆண் பெண் பொம்மை வைத்திருப்பார்கள். இந்த பிணைப்பு ஏற்கனவே ஏற்பட்டுள்ளது. ஆண் பெண் பிணைப்பு. ஸ்ரீ பிரபுபாதர், ஆண் பெண் ஆசை பௌதிக உலகின் பிடியிலிருந்து விடுதலை பெற விரும்பினால் இந்த ஆசை குறைந்தது அறவே இல்லை என்று நிலை ஏற்பட வேண்டும். இல்லாவிடில் ஆசை மேலும் தொடரும். மீண்டும் மனிதன், தேவதை, விலங்கு, பாம்பு, பறவை, மிருகம் இப்படி ஏதாவது ஒரு பிறவி எடுக்க வேண்டி வரும். மறுபிறவி எடுக்க நேரிடும். எனவே ஆசை அதிகரிப்பது இயல்பென்றாலும் அதை நாம் அனுமதிப்பதற்கு இல்லை. கிரகம், கஷேத்திரம், சுதம், வீடு, நிலம், மக்கள். ஆனால் ஆசையை குறைத்து நிறுத்திவிட முடியுமானால் அது முதல் தரம். எனவே இளைஞர்களை பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்க பயிற்றுவிப்பது நமது வேத முறைப்படி முதல் படி. இதில் பாலுறவுக்கு இடமில்லை. ஆசைகளை குறைப்பதே வேத கொள்கை, அதிகரிப்பதில்லை. இந்த வேத வாழ்வு முறை முழுவதையும் வர்ணாசிரம தர்மம் என்று அழைக்கிறார்கள். இந்த முறை வர்ணம் மற்றும் ஆசிரம் ஆகியவற்றை கொண்டது. இதில் 4 சமுதாய முறைகளும் 4 ஆன்மீக முறைகளும் அடங்கும். பிரம்மச்சாரியம் விவாகமாகாத, அதாவது ஆண் பெண் உறவற்ற மாணவ நிலை. கிறிஸ்துவம் இல்லறம், வானப்பிரஸ்துவம் இல்லறத்திலிருந்து ஓய்வு பெற்ற வாழ்வு. சந்நியாசம் துறவு. இவை 4 ஆன்மீக முறைகளாகும். சமுதாய முறைகளாவன பிராமணர், அறிஞர்கள், சத்திரியர்கள், ஆட்சியாளர்கள், நிர்வாகிகள், வைசியர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், சூத்திரர், சாதாரண பணியாளர்கள். எனவே இந்த ஏற்பாட்டை ஒழுங்குபடுத்தும் நியமங்கள் திறம்பட அமைந்திருப்பதால் ஒருவனுக்கு இகலோக வாழ்வை அனுபவிக்கும் மனப்பாங்கில் இருந்தாலும் காலப்போக்கில் விடுதலை அடைந்து வீடு பேறு பெறுகிறான், அதாவது இறைவனை அடைகிறான். இதுவே இந்த ஏற்பாட்டின் செயல்முறை. எனவே பாலுணர்வு தேவையற்றது. ஆனால் அதோடு நாம் ஒட்டியிருப்பதால் அதை ஒழுங்குபடுத்தும் சில நியமங்கள் உள்ளன. பின்னணியில் எங்கோ கீர்த்தனம் தொடங்குகிறது. மிருதங்கத்தின் மனம் கவரும் தாளங்களோடு சிறு பொலியும் சங்குகளும் முழங்கு ஒலியும் கலந்து கேட்கின்றன. ஸ்ரீ பிரபுபாதர் ஸ்ரீமத் பாகவதம் 5:8 கூறுவதாவது: பும்ச ஸ்திரியா முதிரி பாவம் ஏதம் தயோர் மிதோ இருதய கிருத்திம் ஆகு அதோ கிருஹ கஷேத்திர சுதாப்த யுத்தயிதர் ஜனசிய மோகோயம் அகம் மமேதி. பாலுரு ஆண் பெண் ஆசை ஜடவாழ்வின் அடிப்படை தன்மையாகும். ஆணும் பெண்ணும் ஒன்று சேரும்போது அந்த நெருங்கிய பிணைப்பில் விளைவாக கிரகம் வீடு, சேத்திரம் நிலம், சீதம் மக்கள், ஆப்தர்கள் நண்பர்கள், சமுதாயம், யுத்தம் பணம் என்றெல்லாம் ஏற்படுகின்றன. இப்படியாக வீடு, நிலம், மக்கள், பணம் என்றவைகளில் சிக்கிக் கொள்கிறார். ஜனசிய மோகயம், இதுதான் மாயை. இந்த மாயையின் காரணமாக அகம் மமேதி என்று எண்ணுகிறான். நான் இந்த உடலோடு சம்பந்தப்பட்டவையெல்லாம் என்னுடையவை என்று நினைக்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து வர்ணாசிரம தர்மத்தை பற்றி இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். 2nd சாப்டரில். இதில் வந்து இப்போ பாப் அவங்க வந்து அவங்களோட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போது எல்லாம் வந்து இது சத்சங்களோட கலந்துருக்காங்க. இருக்கும்போது அவங்களும் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறையில் எப்படிலாம் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அவங்க சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்திருக்கு. உடனே வந்துட்டு பிரபுபாதாகிட்ட சொல்கிறாங்க, நான் இங்கே வந்து இந்த மாதிரிலாம் கேட்டேன். எனக்கு வந்து இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் இதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த சம்மரில் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன். அப்போ ஒரு மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி பிரபுபாதாகிட்ட அவங்க கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு பிரபுபாதா ரொம்ப ஸ்ட்ராங்கான பிரின்சிபல்ஸ்லாம் சொல்கிறாங்க. சரிங்களா? வேதிக் பிரின்சிபல் படி நம்ம வந்து இந்த உறவு முறைகள்லேருந்து நம்ம விலகி இருக்கணும், கிட்டத்தட்ட இல்லாமல் இருக்கிறது சிறந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அது காரணமும் பின்னாடி அழகாக சொல்லிகிட்டே இருக்காங்க. எதனால் வந்து இந்த கிரகஸ்த வாழ்க்கையில் ரொம்ப ஈடுபடாமல் இருக்கிறது சிறந்தது அப்படின்றது. ஏன்னா இந்த கிரகஸ்த வாழ்க்கை தான் நம்மளை என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த முக்தியிலேருந்து நம்மளை
பின்னாடி இழுக்கும், மெட்டீரியல் பாண்டேஜ்க்கு கொண்டு வரும். அதனால தான் அது வந்து வேண்டாம் அப்படின்றத பிரபுபாதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் இருக்கறதுலே ரொம்ப வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகிற ஒரு விஷயம் என்னென்னா இந்த செக்ஸ் லைஃப் தான் டாப் மோஸ்ட். சரிங்களா? பாகத்தில் கூட அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. எப்பயுமே வந்துட்டு பெண்களும் சரி ஆண்களும் சரி தன்னோட வாழ்க்கை நல்லபடியாக வாழணும் அப்படின்றதுல ரொம்பவே விருப்பத்தோடவே இருப்பாங்க. அதை தான் மையமாக வச்சு நம்ம நிறைய இந்த சினிமா ட்ராமா இதெல்லாம் பார்த்தா கூட அதுதான் ரொம்ப மையமாக வச்சும் அதை வந்து நம்மளுக்கு குடுக்குறாங்க இல்லைங்களா? அதுதான் பார்க்குறாங்க, மக்களும் பார்க்குறாங்க. ஸோ, அதனால அது ஒண்ணு தான் பிரதான வாழ்க்கையிலன்ற மாரியே தோணுது. கிரகஸ்த வாழ்க்கையில சிறப்பா வாழணும். அ ஆணும், பெண்ணும் சேர்ந்து. அப்படின்ற ஒரு நிலையில தான் அ எல்லாரோட ஒரு அமைப்பும் இருக்கு. இப்ப இதெல்லாம் படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், வேதிக் பிரின்சிபல்லாம் ஃபாலோ பண்ணலன்னா, இதுதான் பேசிக்கா இதுதான் நம்ம அல்டிமேட் கோலா நெனச்சுட்டு இருப்போம். எப்பயுமே ஃபேமிலில என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணம் பண்ணி தரணும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் குழந்தைங்க பிறக்கணும். குழந்தைங்கள அது அந்த குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் அவங்கள நல்லா படிக்க வைக்கணும். அப்புறம் அவங்க வேலைக்கு போகணும். மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். மறுபடியும் அவங்களுக்கு குழந்தைங்க பிறக்கணும். இதுதான் வாழ்க்கையோட நிலையாவே தெரியுது. இல்லைங்களா? ஆனா அது வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஆ அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமே இல்ல. ஏன்னா அதுதான் அனிமல்ஸும் செய்யுதே! பேர்ட்ஸும் செய்யுதே! ஈவன் நம்மளுமே அதானே பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். 84 லேக் ஸ்பீஷீஸ்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அதான் பண்ணியிருக்கோம். ஈட்டிங், ஸ்லீப்பிங், மேட்டிங், டிஃபெண்டிங். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், இனவிருத்தி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்மள பாதுகாத்துக்கணும். இதுதான் நம்ம 84 லேக் ஸ்பீஷீஸா பண்ணியிருக்கோம். அப்ப மறுபடியும் அதையே ஹியூமன் லைஃப்லயும் வந்துட்டு பிரிஸ்கிரைப் பண்ணல. வேதத்துல அத நம்மளுக்கு பிரிஸ்கிரைப் பண்ணல. ஏன்னா வேதத்த நம்ம எப்ப தான் படிக்க முடியும்? ஹியூமன் லைஃப்ல தான் படிக்க முடியும். இல்லைங்களா? பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் இந்த கிரந்தங்கள் எல்லாமே இந்த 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 பிரின்சிபல்ஸ்லாம் நம்மளுக்கு எப்ப புரியும்? இந்த கொள்கைகள்லாம். ஒரு ஆத்மா என்ன நிலையில இருக்கு? அது எப்படி வந்துட்டு பகவானை அடையணும் அப்படின்ற விஷயம்லாம் நம்மளுக்கு ஹியூமன் லைஃப்ல தான் தெரியும். அப்ப அதுக்கு தான் நம்ம ஹியூமன் லைஃப்ப டெடிகேட்டடா வச்சிருக்கணுமே தவிர, மறுபடியும் வந்துட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? அந்த அனிமல்ஸ், பேர்ட்ஸ் மாதிரி ஈட்டிங், மீட்டிங், ஸ்லீப்பிங், டிஃபெண்டிங் இதுலயே நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா என்ன ஆயிடும்? நம்மள அது இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்மள இணைச்சிடும். இதுலயே நம்மள என்டாங்கிள் பண்ணி விட்டுரும். இதுலயே நம்மளால வெளியில வர முடியாது. இல்லைங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதான் இங்க பிரபுபாதாவும் சொல்றாங்க. இஃப் யூ வாண்ட் டு கெட் லிபரேஷன் ஃப்ரம் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட் 2 மார்க்கம் தான் நமக்கு. சரிங்களா? ஒண்ணு இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கணும். அதுல உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நல்லபடியா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸோட ஏன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லாம ஒரு ஹியூமன் லைஃப் கம்ப்ளீட் ஆகாது. இப்போ ஒரு ஹியூமன் லைஃப் நம்ம இருக்கோம்னா, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ன்றவங்க மஸ்ட். ஏன்னா, இந்த வேதம்ல நம்ம இப்ப இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்றோம். யாரால லேர்ன் பண்றோம்? இவ்வளோ பகவத்கீதை, பாகவதம் இந்த புக்கெல்லாம் நம்ம லேர்ன் பண்றோம் இல்லைங்களா? நாலேஜ் லேர்னிங் யாரால பண்றோம்? ஆச்சாரியர்களால. பிரபுபாதா தன்னோட வாழ்க்கைய டெடிகேட் பண்ணதுனால. அதே மாதிரி இப்போ அ அதுக்கப்புறம் வர குருமார்கள், அது போத் தீக்ஷா குரு, சிக்ஷா குரு. தீக்ஷா குருவோட கைடன்ஸ்ல சிக்ஷா குருலாம் என்ன பண்றாங்க? நமக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இல்லைங்களா? பிரபுபாதா. அதுக்கப்புறம் குரு மகாராஜ். அவங்களோட சிஷ்யர் யாரு? டெம்பிள் பிரசிடென்ட் நாமேஷ்தா பிரபுஜி. இப்படி எல்லாரும் என்ன பண்ணாங்க? எல்லாத்தையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அப்ப நமக்கு குருன்றவங்க மஸ்ட். அதனால தான் நம்மளுக்கு இதெல்லாம் தெரியுது. இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு ஹியூமன் லைஃப்ல குருன்றவங்க மஸ்ட். அப்ப அவங்களோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்? அப்பதான் நம்மள பகவானே யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். அவங்க நாம ரூப குணநிலைகள்லாம் இப்ப நம்ம கேட்டு கேட்டு சந்தோஷப்படுறோம். எப்படி சந்தோஷப்படுறோம்? இவங்களோட கைடன்ஸ்ல தானே. அப்ப குருவோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்? பக்தி நல்லா பண்ணி பகவானை நம்ம அடையணும். இது ஒரு மார்க்கம். விஷ்ணு தூதர்கள் வருவாங்க. நம்மள என்ன பண்ணுவாங்க? அவங்க 2 பேரும் அழகா கூட்டு போய் நம்மள என்ன பண்ணுவாங்க? கோலோகத்துல விட்டுருவாங்க. இது நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இன்னொரு மார்க்கம் இருக்கு. இல்ல, இல்ல. எனக்கு வந்து இந்த மீட்டிங், ஈட்டிங், ஸ்லீப்பிங், மேட்டிங், டிஃபெண்டிங் இதுதான் புடிச்சிருக்கு. நான் மறுபடியும் 84 லேக் ஸ்பீஷீஸ்ல என்ன பண்ணேனோ, அதையே நான் பண்ணிக்கிறேன். அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா, தாராளமா. அதுல வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே என்டாங்கிள்மெண்ட்ல இருப்போம். அதுல நெறைய பிணைப்புகளோட இருப்போம். கர்மாக்கள்லாம் பண்ணுவோம். சரீரம் சார்ந்த விஷயங்கள்ல கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இல்லாம கர்மாக்கள் பண்ணுவோம். அப்ப அந்த கர்மாக்கள் அனுபவிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில வருவோம். இறக்கும்போது யமதூதர்கள் 2 பேர் வருவாங்க. அவங்க நம்மள கூட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க? நம்ம பண்ண கர்மாக்கள்லாம் அப்படியே பார்ப்பாங்க. பக்தி இவ்வளோ பண்ணியிருக்கோம், கர்மா எவ்வளோ பண்ணியிருக்கோம்னு பார்ப்பாங்க. அப்ப அந்த கர்மாவுக்கு ஏத்த மாரியான சொர்க்க பிராப்தியோ, இல்ல நரக பிராப்தியோ குடுத்து, மறுபடியும் நம்மள கொண்டு வந்து இந்த பூலோகத்திலே விட்டுருவாங்க. இல்லைங்களா? அவங்க விட மாட்டாங்க, நம்மளே வந்துருவோம். சரிங்களா? ஸோ அப்ப நம்ம மறுபடியும் என்ன பண்ணுவோம்? வெயிட் பண்ணுவோம். அடுத்த சரீரம் எப்ப கிடைக்கும், கிடைக்கும் அப்படின்ட்டு. ஹியூமன் லைஃபா கிடைச்சுதுன்னா பரவாயில்லையே! நம்ம வந்து பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிடலாமே! அப்படின்னு.
அப்புறம் மறுபடியும் ஒரு சரீரம் கிடைக்கும் கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி. நல்ல ஹியூமன் லைஃப் கிடைச்சி அதில் மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக நாலேஜோடு இருந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை எடுத்துக்கிட்டு பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மக்கிட்ட உள்ள விஷயம், ஒரு 2 பாதை. இதில் நம்ம என்ன பண்ணணும், முக்தி அடையணும், பகவானை அடையணும், பக்தி பண்ணணும். அப்போ இஃப் யூ வாண்ட் டு கெட் லிபரேஷன் ஃப்ரம் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட், தென் தட் அட்டாச்மெண்ட் ஷுட் பி ரெடியூஸ்டு டு நில். ஆண் பெண்ணுக்குள்ள வந்து பந்தத்தை நம்ம கம்ப்ளீட்டாக நில்லுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு பிரபுபாதா சொல்கிறாங்க. ஏன்னா அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். மெட்டீரியல் பாண்டேஜுக்கு காரணமே அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. சிம்பிளி ஃபர்தர் அட்டாச்மெண்ட். அதுக்கப்புறம் யூ வில் ஹாவ் டு டேக் ரீபர்த். சரிங்களா? அப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து இல்லை நான் வந்து கிரகஸ்த வாழ்க்கையிலே நான் வந்துட்டு பரிபூர்ணமாக இருந்துக்கிறேன், எனக்கு வந்து பக்திலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிரகஸ்த வாழ்க்கை தப்பு கிடையாது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட பக்தி மார்க்கமாக அமைஞ்சது அப்படின்னா அது சிறந்தது. சரிங்களா? அதுக்காக கம்ப்ளீட் நில் கிடையாது. பட் ஆனால் கிருஷ்ணா கான்ஷியஸ் இல்லாமல் இருந்தது அப்படின்னா, வேதிக் கல்ச்சர் நம்ம ஃபாலோ பண்ணாமல் இருந்தோம்னா அது வந்துட்டு சிரமம். யூ வில் ஹாவ் டு டேக் ரீபர்த் எய்தர் ஆஸ் எ ஹியூமன் பீயிங். அப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கிரகஸ்த வாழ்க்கையில் நம்ம ரொம்ப ஈடுபாடோடு இருந்தோம்னா மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், ரீபர்த் எடுக்கணும். அதில் தேவர்களாக இருக்கலாம், புண்ணிய காரியங்கள் நிறையா பண்ணியிருந்தோன்னா, இல்லைன்னா அனிமல், இல்லைன்னா இந்த சர்பண்ட் ரெப்டைல்ஸாக இருக்கலாம், பேர்ட்ஸு, பீஸ்ட்டு, அசுரர்கள், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். சரிங்களா? யூ வில் ஹாவ் டு டேக் பர்த், மறுபடியும் பர்த் எடுக்கணும். ஸோ த பேசிக் பிரின்சிபிள் ஆஃப் இன்க்ரீஸிங் அட்டாச்மெண்ட் இஸ் நாட் அவர் பிஸ்னஸ். அப்போ நம்ம இந்த உலகத்தில் ஹியூமன் லைஃப் கிடைச்சி வந்திருக்கிறோம். மறுபடியும் நம்மளோட இந்த அட்டாச்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது தான் நம்மளோட கோலாக இருக்கணுமானா அது நம்மளோட பிஸ்னஸ் கிடையாது. மறுபடியும் இந்த ஹியூமன் லைஃப்லையும் என்ன பண்ணக்கூடாது, இந்த பசு பக்ஷி மாதிரி இந்த அட்டாச்மெண்ட்டை இந்த உலகத்தோட நம்ம இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுன்றது உயர்ந்த விஷயம் கிடையாது. ஆல்தோ இட் இஸ் த ஜென்ரலி டெண்டன்சி. அப்போ இந்த கிரகஸ்தா, அப்புறம் வந்து கிரக க்ஷேத்திர சுத, அதாவது அண்ட் சில்ட்ரன், இதுதான் இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம வந்துட்டு ரெடியூஸ் பண்ணிக்கணும். அதுதான் டாப் கிளாஸ், ஃபஸ்ட் கிளாஸ். ஏன்னா இது எதையுமே நம்மளோட கூட எடுத்துகிட்டு போக முடியாது, யாரும் வரவும் மாட்டாங்க இல்லைங்களா? நம்மளோட குழந்தைங்களா இருக்கட்டும், ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒய்ஃபு, லேண்டு, ஹோமு, எதாவது நம்ம கூட வருமா? வராது. தனியாக தான் போகணும். போகும்போது இருக்கிற வரைக்கும் எல்லாம் சரி ஓகே. போகும்போது எதாவது வருமா? வராது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இதெல்லாம் ரொம்ப அட்டாச்மெண்ட் வச்சுக்காம நம்ம அதில் ஒரு நில், வேண்டாம் போதும். அன்பை காமிக்கலாம், கடமையாக செய்யலாம், அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அட்டாச்மெண்ட் கிருஷ்ணா கிட்ட இருக்கணும். ஆனால் அன்பு, கடமை அதெல்லாம் நம்ம செய்யறதுல எந்த குறையுமே இல்லாமல் செய்யலாம். தேர்ஃபார் அவர் வேதிக் சிஸ்டம் இஸ் டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரெயின் எ பாய் ஆஸ் எ பிரம்மச்சாரி, நோ செக்ஸ் லைஃப். அப்படின்னா இஷ்கான் உள்ள எல்லா பிரம்மச்சாரிகள், சன்னியாசிகள்லாம் பார்த்து நம்ம எவ்வளோ சுக்கிருத்தி அவங்கள இருக்காங்கன்னு பார்க்கணும் இல்லைங்களா? ஏன்னா அவங்களாம் பாருங்க நல்லபடியாக அவங்க லைஃப்பை கிருஷ்ணாக்காகவே அர்ப்பணிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பிரார்த்தனை நல்லவேளை அவங்களோட கைடன்ஸில் நம்மளாம் இருக்கும். த வேதிக் பிரின்சிபல் இஸ் டு ரெடியூஸ் த அட்டாச்மெண்ட், நாட் டு இன்க்ரீஸ் இட். அப்போ வேதிக் பிரின்சிபலை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ரெடியூஸ் தான் பண்ணணுமே தவிர நம்ம அதை அதிகப்படுத்தக்கூடாது. தேர்ஃபோர் த ஹோல் சிஸ்டம் இஸ் கால்ட் வர்ணாசிரம தர்மம். அப்போ வர்ணாசிரம தர்மத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பிரம்மச்சரிய, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி அப்படின்னு இருக்கு. பிரம்மச்சரியன்றது ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப், கிரகஸ்தான்றது மேரேஜ் லைஃப், வானப்பிரஸ்தான்றது கொஞ்சம் விலகி இருக்கிறது, சன்னியாசம்ன்றது கம்ப்ளீட்டாக இந்த ஆர்டர் நம்ம இப்பயுமே ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக ஸ்கூல் லைஃப் முடிச்சிட்டோம், மேரேஜ் லைஃப் இப்போ அப்படி போயிட்டுருக்கு, ஆல்மோஸ்ட் வானப்பிரஸ்த லைஃப்க்கு வந்தாச்சு. இனிமேல் வந்துட்டு கிட்ஸ் அவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு நம்ம என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கணுமோ, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு கிருஷ்ண பக்தியை கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும், விலகிக்கணும். சன்னியாச லைஃப்பில் கம்ப்ளீட்டாக சுயநலமாக இருக்கணும். இந்த ஹியூமன் லைஃபு நான் இதோட முடிச்சுக்கிறேன். குருவோட கைடன்ஸில் பக்தி பண்ணி நான் கிருஷ்ணாவை அடையிறேன். பிறப்பிறப்பு சோர்ஸில் இனிமேல் எனக்கு வேண்டாம், இனிமேல் எனக்கு அலைச்சல் வேண்டாம், மேலுலகம் கீழுலகம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ரொம்ப சுயநலமாக இருந்து நம்ம என்ன பண்ணிடணும், பக்தி பண்ணி பகவானே அடைஞ்சிடணும். அதுதான் இருக்கலே. சுயநலம்னா இந்த ஒரு நல்ல சுயநலம் நம்மகிட்ட இருக்கலாம், தப்பில்லை. அதுமாதிரி பேராசை இருக்கலாம், கிருஷ்ணா கிட்ட பக்தி தப்பில்லை. சரிங்களா? தீஸ் ஆர் த ஸ்பிரிச்சுவல் ஆர்டர்ஸ். த சோஷியல் ஆர்டர்ஸ் கன்சிஸ்ட் ஆஃப் பிராமணாஸ், க்ஷத்ரியாஸ், வைஷ்யாஸ் அண்ட் சூத்ராஸ். இப்போ நம்ம எல்லாருமே சூத்ரர்கள் தான். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் சிஸ்டம், த ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஆர் ஸோ நைஸ் தட்
ஈவன் இஃப் ஒன் ஹேஸ் த டெண்டன்சி மெட்டீரியல் லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே he is so nicely mold that the at least he achieve liberation. அப்போ இந்த இதில் எதில் இருந்தாலும் சரி, இந்த பிரம்மச்சரி கிரகஸ்த வானப்பிரஸ்த சன்னியாசி இதையும் நம்ம இப்போ லைஃப்பில் நல்லபடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸ்கூல் லைஃப் முடிச்சாச்சு, சரிங்களா, காலேஜ் இது இதெல்லாம் முடிஞ்சாச்சு. இனிமேல் இருக்கிறது வானப்பிரஸ்த சன்னியாசி. இதை நம்ம எப்படி பண்ணணும்? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை நம்மளும் வளர்த்துக்கணும், கிட்ஸ்க்கும் கொடுக்கணும். அது ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அப்புறம் அவங்க நம்ம அதுலேருந்து கொஞ்சம் விலகி நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணி முழுமையாக நம்ம பகவானை அடையணும். இந்த ஒரு முறை. இப்போ இதில் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாருமே சூத்திரர்கள் தான். அப்போ நம்ம இதில் என்னென்னா சூத்திரர்கள் இதில் நம்ம சன்னியாச வாழ்க்கை வானப்பிரஸ்த வாழ்க்கையில் நம்ம நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே லிபரேஷனுக்கான அல்டிமேட் கோலாக வச்சு நம்ம பண்ணணும், சரிங்களா. மறுபடியும் நம்ம பகவான் அடைகிற மார்க்கத்துக்கு நம்மளை இது கூட்டுட்டு போகணும், நம்ம செய்கிற ஒரு விஷயங்களும். திஸ் இஸ் த ப்ராசஸ். இதுதான் வந்துட்டு நமக்கு ஹியூமன் லைஃப்க்கு ப்ரிஸ்கிரைப் பண்ண ப்ராசஸ் வேதத்தில், சரிங்களா. ஸோ செக்ஸ் லைஃப் இஸ் நாட் ரெக்வயர்டு. அப்படியே இருந்தாலும் கிரகஸ்த வாழ்க்கையோட அது முடிஞ்சிடணும். அதுக்கப்புறம் வானப்பிரஸ்த சன்னியாச வாழ்க்கையில் கம்ப்ளீட் டிட்டாச்மெண்ட் தான், சரிங்களா. பட் பிகாஸ் we are attached to it, there are some regulative principles under which it is maintained. அப்படி ரொம்ப அட்டாச்சாக இருந்தோம் அப்படின்னாலும் அது வந்து வேதிக் கல்ச்சரில் கிரகஸ்த சம்ஸ்காரத்தில் நம்ம வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ செக்ஸ் லைஃப் இஸ் த பேசிக் பிரின்சிபல் ஆஃப் மெட்டீரியல் லைஃப். மெட்டீரியல் லைஃப்பில் பாண்டிங்கோடு நம்ம இருக்கிறோம் இல்லையா, இந்த ஜடவுலக சம்பந்தம் அட்டாச்மெண்ட்டோடு இருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு பேசிக்காக வந்து செக்ஸ் லைஃப் தான். ஏன்னா வந்து ஒரு ஆணும் பெண்ணும் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, அவங்க 2 பேருக்குள்ள ஒரு அன்பு அதிகரிக்கும், அதில் அட்டாச்மெண்ட் வந்துடுது, சரிங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இருக்கிறதுக்கு வீடு வேணும்னு ஆசைப்படுவாங்க, அப்போ வீட்டு மேலே அட்டாச்மெண்ட்டு. அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறப்பாங்க, குழந்தைங்க மேலே அட்டாச்மெண்ட்டு. அப்புறம் ஒரு சொசைட்டி ஏற்படும் இல்லையா, அவங்க எங்கே வாழ்கிறாங்களோ அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பு, சொசைட்டி, அப்போ அதில் ஒரு அட்டாச்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பணம் தேவைப்படும், பணத்தில் ஒரு அட்டாச்மெண்ட்டு. அப்போ எங்கேருந்து அட்டாச்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது, இந்த செக்ஸ் லைஃப், இந்த மேரேஜ் அந்த ஒரு விஷயத்துலேருந்து ஃபஸ்ட் அவங்க 2 பேருக்குள்ளார ஒரு அட்டாச்மெண்ட், அப்புறம் லேண்டு, குழந்தைங்க, அப்புறம் ஃபேமிலி, இது சொசைட்டி, அப்புறம் மணி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் படிப்படியாக அடுத்தது அப்படியே போயிட்டே இருக்கு அட்டாச்மெண்ட்டு. அப்போ நம்மளுக்கு என்ன ஆயிடுது, நிறைய என்டாங்கிள்மெண்ட் தான், இந்த பந்தம் தான் இந்த ஜட உலகத்தில். அதனால தான் அதை வந்துட்டு இல்யூஷன் சொல்கிறாங்க. அதில் நம்ம ரொம்ப நம்மளை ஈடுபடுத்திக்க கூடாது. அப்போ ஐ எம் திஸ் பாடி அண்ட் எனி திங் இன் ரிலேஷன் வித் திஸ் பாடி இஸ் மைண்ட் அப்படின்னு நம்ம பார்ப்போம். என்னோட குழந்தைங்க, என்னோட குடும்பம், என்னோட வீடு, என்னோட சமுதாயம், என்னோட பணம் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடுவோம், சரீரம் சார்ந்த விஷயமா யோசிச்சு இதுலேயே நம்மள என்டாங்கிள் பண்ணிப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனால தான் இதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது. என்னன்னா இந்த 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 டைப் ஆஃப் லைஃப் நம்மளுக்கு ப்ராக்டிஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நம்மளுக்கு குருவோட கைடன்ஸ் வேணும், வேதிக் கல்ச்சர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. புஷ்பமத்தாச்சி வாசிச்சு கொடுக்குறீங்களா? புஷ்பமத்தாச்சி இருக்கீங்களா? அந்த இது பாகவத ஸ்லோகம் வாசிச்சாங்கல்ல பிரபுஜி, 5.5.8. ஓகே மாதாஜி, இது ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது, அதுல அது முடிச்சுட்டாங்க, ஸ்லோகம் வாசிச்சுட்டாங்க. இப்ப நீங்க அந்த வாட் இஸ் தட் அகைன் அதுல இருந்து மறுபடியும் வாசிக்கணும். ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன் சரி, ஸ்லோகம் வாசிங்க. ஓகே மாதாஜி. பும்சஸ்திரிய மிதுனி பவம் ஏதம் தயோர்மிதோ ஹிருதய கிரந்திம் அஹு அதோ கிரக சேத்ர சுதப்த வித்தை ஜனஸ்ய மோக யம் அகம் மமேதி. இந்த பாலியல் வாழ்க்கை என்பது பொருள் வாழ்க்கையின் அடிப்படை கொள்கை. கேக்குது இல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு இணைப்பு, மேலும் மேலும் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றுபட்டால் அந்த இணைப்பு அதிகரிக்கிறது. மேலும் அந்த அதிகரித்த சொத்து ஒருவரை கிரக ஒரு வீடு, கேத்திர நிலம், சூதா குழந்தைகள், ஆப்தா நட்பு அல்லது சமூகம் மற்றும் விட்டா பணம் ஆகியவற்றை குவிக்க தூண்டும். இந்த வழியில் கிரக சேத்திர சுதப்த வித்தைகி அவருக்கு சிக்கிக் கொள்கிறார். ஜனசிய மோகோயம் இது மாயை, இந்த மாயையால் அவர் நினைக்கிறார் அகம் மமேதி நான் இந்த உடலுடன் தொடர்புடைய எதுவும் என்னுடையது. அது மீண்டும் என்ன,
ஸ்ரீல பிரபுபாதா. பற்று அதிகரிக்கிறது. நான் இந்த உடல், இந்த குறிப்பிட்ட இடத்தில் இந்த உடலை நான் கொண்டிருப்பதால் இது என் நாடு என்று நினைப்பதை உள்ளடக்கியது. பொருள் பற்று அது நடக்கிறது. நான் அமெரிக்கன், நான் இந்தியன், நான் ஜெர்மன், நான் இது, நான் அது. இது என் நாடு, என் நாட்டிற்காகவும் சமுதாயத்திற்காகவும் அனைத்தையும் தியாகம் செய்வேன். எனவே இந்த வழியில் மாயை அதிகரிக்கிறது. இந்த மாயையின் கீழ் அவர் இறக்கும்போது அவர் மற்றொரு உடலை பெறுகிறார். அவரது கர்மாவின்படி அது உயர்ந்த உடலாகவோ அல்லது தாழ்ந்த உடலாகவோ இருக்கலாம். அதனால் மேன்மையான உடலை பெற்றால் அதுவும் சொர்க்க கிரகங்களுக்கு சென்றாலும் சிக்கலே. ஆனால் அவன் பூனையாகவோ நாயாகவோ மாறினால் அவனுடைய உயிர் போய்விடும். அல்லது ஒரு மரம், அதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. எனவே இந்த விஞ்ஞானம் உலகில் அறியப்படவில்லை. ஆன்மா ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு எப்படி மாறுகிறது, மேலும் அவர் எவ்வாறு பல்வேறு வகையான உடல்களில் சிக்கிக் கொள்கிறார், இந்த விஞ்ஞானம் தெரியவில்லை. பகவத்கீதையில் அர்ஜுனன் புலம்பினான், என் சகோதரனையோ அல்லது என் தாத்தாவையோ நான் எப்படி கொல்ல முடியும்? அவர் வாழ்க்கையின் உடல் கருத்தின் அடிப்படையில் வெறுமனே சிந்தித்தார். ஆனால் அவரால் தனது பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் போனபோது அவர் கிருஷ்ணரிடம் சரணடைந்து அவரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டார். கிருஷ்ணர் தனது ஆன்மீக குருவான போது அவர் அர்ஜுனனை ஆரம்பத்தில் தண்டித்தார். கீதை 2.11. அசோசியன் அன்வசோபாக் பிரஜனா வதங்ஷகா ஸ்பெஷல் கம்யூனிகேஷன் அகதா சுண்டகா நானோ சயின்டிஸ்ட். நீங்கள் ஒரு கற்றறிந்த மனிதனை போல் பேசுகிறீர்கள், ஆனால் நீங்கள் வாழ்க்கையின் உடல் கருத்தை பற்றி பேசுவதால் நீங்கள் நம்பர் 1 முட்டாள். எனவே உடலுறவு வாழ்க்கை என்பது வாழ்க்கையின் உடல் கருத்தை அதிகரிக்கிறது. எனவே முழு செயல்முறையும் அதை 0 குறைக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் நிலைகளில் அதை குறைக்க வேண்டுமா? ஸ்ரீல பிரபுபாதா. ஆம், குறைக்கவும். ஒரு சிறுவன் 25 வயது வரை மாணவனாக பயிற்றுவிக்கப்படுகிறான். பாலியல் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறார். பிரம்மச்சாரி. எனவே சில சிறுவர்கள் நைஷ்டிகாரியாக வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கல்வி கொடுக்கப்பட்டதாலும் ஆன்மீக அறிவை முழுமையாக அறிந்து கொள்வதாலும் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் திருமணம் செய்து கொண்டாலும் பாலியல் வாழ்க்கை தடை செய்யப்பட்டு உள்ளது. அதால் திருமணம் செய்யாமல் உடலுறவு வாழ முடியாது என்பது அடிப்படை கொள்கை. எனவே மனித சமுதாயத்தில் திருமணம் இருக்கிறது, விலங்கு சமூகத்தில் இல்லை. ஆனால் மனிதர்கள் படிப்படியாக மனித சமூகத்திலிருந்து விலங்கு சமூகத்திற்கு இறங்குகிறார்கள். திருமணத்தை மறந்து விடுகிறார்கள். அது சாஸ்திரங்களில் கணிக்கப்பட்டுள்ளது. தாம்பத்திய பிரசீர்ஹேது. கலியுகத்தில் தற்போதைய சண்டை யுகம். இறுதியில் திருமணம் இருக்காது. பையனும் பெண்ணும் ஒன்றாக வாழ ஒப்புக்கொள்வார்கள். மேலும் அவர்களின் உடலுறவு பாலியல் சக்தியில் இருக்கும். ஆணோ பெண்ணோ செக்ஸ் வாழ்வில் குறைபாடு இருந்தால் விவாகரத்து உண்டு. எனவே இந்த தத்துவத்திற்காக பிராய்டு போன்ற பல மேற்கத்திய தத்துவவாதிகள் மற்றும் பலர் பல புத்தகங்களை எழுதியுள்ளனர். ஆனால் வைதீக கலாச்சாரப்படி குழந்தைகளை பெறுவதற்காகத்தான் பால் உறவில் ஆர்வம் காட்டுகிறோம், அவ்வளவுதான். பாலியல் வாழ்க்கையின் உளவியலை படிப்பதற்காக அல்ல. அதற்கான இயற்கை உளவியல் ஏற்கனவே உள்ளது. ஒருவன் எந்த தத்துவத்தையும் படிக்காவிட்டாலும் அவன் பாலுறவில் நாட்டம் கொண்டவன். பள்ளி கல்லூரிகளில் யாருக்கும் கற்பிக்கப்படுவது இல்லை. அதை எப்படி செய்வது என்பது அனைவருக்கும் ஏற்கனவே தெரியும். சிரிக்கிறார். அதுதான் பொதுவான போக்கு. ஆனால் அதை நிறுத்த கல்வி கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான கல்வி. தற்போது அமெரிக்காவில் இது ஒரு தீவிரமான கருத்து. ஸ்ரீல பிரபுபாதர். சரி, அமெரிக்காவில் சீர்திருத்தம் தேவைப்படும் பல விஷயங்கள் உள்ளன. இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கம் அதை கொண்டு வரும். நான் உங்கள் நாட்டிற்கு சென்று சிறுவர் சிறுமிகள் நண்பர்களாக வாழ்வதைக் கண்டு எனது மாணவர்களிடம், நீங்கள் நண்பர்களாக சேர்ந்து வாழ முடியாது, நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் கூட புனிதமானது அல்ல என்று பலர் பார்க்கிறார்கள். அதனால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. மக்கள் அடிக்கடி திருமணம் செய்து கொள்வதை அவர்கள் பார்க்கிறார்கள். விஷயங்கள் சரியாக இல்லாவிட்டால் அவர்கள் மிக எளிதாக விவாகரத்து செய்கிறார்கள். எனவே திருமணம் செய்வது அர்த்தமற்றது என்று பலர் நினைக்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதா. திருமணம் என்பது சட்டப்பூர்வமாக்கப்பட்ட விபச்சாரத்திற்கானது என்பது அவர்களின் கருத்து.
அவர்கள் அப்படி நினைக்கிறார்கள். ஆனால் அது திருமணம் அல்ல. அந்த கிறிஸ்தவ பேப்பர் கூட அது என்ன, சியாம சுந்தரர், காவர் கோபுரம், ஸ்ரீல பிரபுபாதா. காவர் கோபுரம் ஒரு பாதிரியார் 2 ஆண்களுக்கு இடையேயான திருமணத்தை ஓரின சேர்க்கைக்கு அனுமதித்துள்ளார் என்று அது விமர்சித்து உள்ளது. எனவே இவை அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் விபச்சாரத்திற்காக மட்டுமே திருமணம் செய்து கொள்கிறார்கள், அவ்வளவுதான். எனவே மக்கள் நினைக்கிறார்கள், ஒரு வழக்கமான விபச்சாரியை இவ்வளவு அதிக செலவில் வைத்திருப்பதால் என்ன பயன், இது இல்லாமல் இருப்பது நல்லது. சியாம சுந்தரர், நீங்கள் பசு மற்றும் சந்தையின் உதாரணத்தை பயன்படுத்துகிறீர்கள். ஸ்ரீல பிரபுபாதா, ஆம், சந்தையில் பால் கிடைக்கும் போது மாடு வைத்து என்ன பயன், எல்லோரும் சிரிக்கிறார்கள். இது மேற்கத்திய நாடுகளில் மிகவும் அருவருப்பான நிலை. நான் பார்த்திருக்கிறேன், இங்கும் இந்தியாவிலும் படிப்படியாக வருகிறது. எனவே ஆன்மீக வாழ்வின் அடிப்படை கொள்கைகள் மக்களுக்கு கற்பிக்க இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்தை தொடங்கியுள்ளோம். இது ஒரு மதவாத இயக்கம் அல்ல, இது அனைவரின் நலனுக்காக கலாச்சார இயக்கம். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. கல்ச்சுரல் மூமெண்ட் அப்படின்ட்டு. ஹரி போல். எல்லாரோட நன்மைக்காக ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாமஸ் மாதாஜி. எல்லாரோட நன்மைக்காக எவ்வளோ இது இந்த லைஃப் வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல வாழும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இருக்கும், பியூரா தோணும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்தோம், எதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் வாழ்க்கையில அப்படின்னு பார்க்கும்போது இதுல இருக்கிற அந்த ஒரு ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த நோ மீட் ஈட்டிங், நமக்கு அது ஒண்ணுதான் பகவானோட அனுகிரகத்துல. இப்போ இந்த பேராகிராஃப்லாம் படிக்கும்போது ஃபாரினர்ஸ்க்குலாம் வந்துட்டு மற்ற 4 விஷயமே வந்து அவங்களுக்கு வந்து சிரமம் தான் இல்லைங்களா? நம்ம இங்கே இந்தியாவில் பண்ணதுனால வெறும் இந்த மீட் ஈட்டிங் மட்டும்தான் சேலஞ்சாக இருந்தது. அப்போ இந்த மீட் ஈட்டிங், கேம்பிளிங், இலிசிட் செக்ஸு, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து சிரமமான ஒரு விஷயம்தான். ஆக்சுவலாக இந்த உலகத்தில் இப்போலாம் இதெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம வந்துட்டு இந்த வேதிக் கல்ச்சரில் நம்ம வாழும்போது இந்த ஒரு பியூரிட்டியோட அதோட தாத்பரியம் உணர்ந்து ஒரு ஹியூமன் லைஃபாகவே நம்ம வந்துட்டு வாழும்போது அதில் இருக்கிற ஒரு அமைதி, சந்தோஷம், திருப்தி, நிறைவு அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அலாதியாக இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இங்கே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இப்போ இதுதான் இந்த செக்ஸ் லைஃப் அப்படின்றது தான் வந்துட்டு பேசிக் இந்த மெட்டீரியல் லைஃபோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே அதான். சரிங்களா? அப்போ நம்ம வந்து ஒன்ஸ் நம்ம வந்து கிரகஸ்த வாழ்க்கையில் ஒரு வேதிக் கல்ச்சரில் வாழலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாலேஜ் இல்லாமல் இக்னரண்ட்டில் இருந்தோம்னா நம்மளுக்கு படிப்படியாக இந்த விஷயங்களில் ரொம்ப பற்றுதல் ஏற்பட்டுடும். அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம்னா இல்யூஷனில் இருக்கும், அறியாமையில் இருக்கும். அதனால சரீரம் சார்ந்த விஷயம்லாம் என்னது அப்படின்னு அதுதான் அறியாமை இல்லையா? எல்லாமே பகவானோடது, ஆனால் எல்லாமே நம்மளுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இறக்கும்போது எதுவுமே நம்ம கூட வரலன்னு தெரியும், இருந்தாலும் அதெல்லாம் நம்மளுது அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த அறியாமையில் இருப்போம் இல்லைங்களா? அதை நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால தான் நம்ம ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக இருக்கணும் வேதிக் கல்ச்சரில் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ அட்டாச்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால என்ன ஆகுது, சரீரம் சார்ந்த அடையாளங்கள்லாம் சொல்கிறோம். நான் வந்து இந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க, இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம கொடுக்குற எல்லாமே வந்துட்டு டெம்பரவரியான இன்ஃபர்மேஷன் தான். when he dies he gets another body. இருக்கிற வரைக்கும் தான். இறந்ததுக்கு அப்புறம் கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு சரீரம், அது ஒருவேளை ட்ரீயாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அடையாளம் மறுபடியும் கிடைக்கும். அது ஒரு பேர்டாக இருந்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி அடையாளம் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ எதுவுமே நிரந்தரம் இல்லை. அது நம்ம நல்ல மனசில் நம்ம பதிய வச்சுக்கணும். அதனால் இந்த கிரகஸ்த வாழ்க்கையிலையும் நம்ம வேதிக் கல்ச்சரோடு நம்ம வாழணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம நாலேஜ் கெயின் பண்ணணும். இன்டெலிஜென்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு லைட் அப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லாமே பிரகாசம் தான் நம்மளுக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் அறியாமையோட உச்சமாக இருக்கிறது இந்த விஷயங்கள்லாம் தான். அதனால் இதுலேயே நம்ம விலக்கிக்கணும். இட் மே பி சுப்பீரியர் பாடி ஆர் இன்ஃபீரியர் பாடி அக்கார்டிங் டு ஹிஸ் கர்மா. இன்னொரு சரீரம் கிடைக்குது கர்மாக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு பார்க்குறோம். சுப்பீரியர் பாடினா ஹெவன்லி பிளானட்ஸ் போவோம், இன்ஃபீரியர்னா மறுபடியும் பசு பட்சி வாழ்க்கையிலேருந்து ட்ரீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். சரிங்களா? அதுதான். அப்போ சயின்ஸ் இஸ் நாட் நோன் இன் த வேர்ல்ட். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, டிரான்ஸ்மைக்ரேஷன், அதுவும் நம்ம வந்து இதில் பார்க்குறோம், செகண்ட் சாப்டரில் பார்க்குறோம், முக்கியமாக 15th சாப்டரில் பார்க்குறோம். ஒரு சோல் வந்து எப்படி டிரான்ஸ்மைக்ரேட் ஆகுது அப்படின்றது 15வது அத்தியாயத்தில் புருஷோத்தம யோகத்தில் இல்லைங்களா? காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல
நம்ம என்ன பண்ணுறோம், ஆத்மா வந்துட்டு சுபாவத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு என்ன பண்ணுது, கர்மாலாம் தாங்கிட்டு அடுத்த சரீரத்துக்கு போகுது. அந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி, அந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி கண்ணு காது மூக்கெல்லாம் கிடைக்கும். அதை வச்சு மறுபடியும் என்ன பண்ணும், அந்த வாழ்க்கை அது வாழுது அப்படின்றது ரொம்ப வேதத்தோட ரகசிய பகுதியான 15வது அத்தியாயம் அதுலேயும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ அதுதான் அப்போ சோல் எப்படி டிரான்ஸ்மைக்ரேட் ஆகுது ஒரு சரீரத்துலேருந்து இன்னொரு சரீரத்துக்கு அப்படின்றத பார்க்குறோம். பீயிங் என்ட்ராப்ட் இன் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாடி. அதுதான் நம்மலாம் வந்துட்டு ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ்லாம் இல்லை. சரிங்களா. யாராவது வந்துட்டு அவங்ககிட்ட எத்தனை செட் ஆஃப் ட்ரெஸ் இருக்குன்னு கேட்டால் நம்ம ஏதோ 10 20 30 அப்படின்லாம் சொல்லக்கூடாது. 84 லேக் ஸ்பீஷீஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம் பெருமையா. சரியா. ஏன்னா அவ்வளோ பிறவைகள் எடுத்துட்டோம், சரீரம் மாறி இருக்கு நமக்குலாம். அப்போ அந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ், நிறைய மெட்டீரியல் பாடியில் என்ட்ராப் ஆகியிருக்கோம் நம்ம. அதுதாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் அறியாமை. அது ஒன்று தான். கிரந்தங்கள் வாசிக்கல, ஆச்சாரியர்கள் கைடன்ஸ் கிடைக்கல, பக்தி பண்ணலை, அதனால இருக்கிறோம். இனிமேலும் அந்த மாதிரி நிறையா செட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வேண்டாம். சரிங்களா. அதுக்குள்ள நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் வந்து நம்ம வந்துட்டு தெய்வீக சரீரம் பகவானோட அம்சத்தில் கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பகவானோட அனுகிரகம், ஆச்சாரியர்களோட அனுகிரகம். ஹவு கேன் ஐ கில் மை பிரதர். இது வந்து பகவத்கீதையில் அர்ஜுனர் கேட்குறாங்க இல்லையா. கொஷின் 2.11லேருந்து தான் கிருஷ்ணா வந்து பகவான் வந்து உபதேசம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எப்படி என்னோட பிரதர்லாம் சகோதரர்கள்லாம் அழிப்பேன், கிராண்ட்ஃபாதர் ஆச்சாரியர்கள்லாம் இருக்காங்களே, பாட்டன்மார்கள் அவங்களாம் இருக்காங்களே, அவங்கள நான் இப்போ அழிப்பேன் அப்படின்னும்போது பகவான் சொல்லுவாங்க, ஆரியன் மாதிரி நீ இப்போ இது அதாவது எல்லாமே நாலேஜ்லாம் தெரிஞ்ச மாதிரி நீ வந்து பேசுகிற அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது லேர்ன்டு மேன் ஆரியன் மாதிரி பேசுகிற, ஆனால் வந்துட்டு எதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாதோ அதுக்காகலாம் நீ வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க அப்படின்றத வந்து சொல்லி, அது ஒரு ஃப்ரெண்ட்லி இதில் வந்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் மாறி அந்த குருவோட ஸ்தானத்தை ஏற்றுக்கிட்டு ஃபுல் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் கண்டிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா. அதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால தான் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா அட்டாச்மெண்ட் தானே, மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் தானே. பகவத்கீதை ஸ்டார்டிங்கு அர்ஜுன விஷாத யோகமே மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்டு. அர்ஜுனருக்கு வந்து பகவான் என்ன ஒரு நிலை கொடுத்தாங்கன்னா, இந்த கலியுகத்தில் ஒரு சாத்வீக குணத்தில் இருக்கிற ஒரு ஆத்மா எப்படிலாம் மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸில் வருவாங்க அட்டாச்மெண்ட்னால அப்படின்றது தான் அது பேசிக் அந்த இதுவே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுதான் பகவான் வந்து இங்கே வந்துட்டு சொல்கிறாங்கன்றது பார்க்குறோம். ஸோ அட்டாச்மெண்ட்ன்றது ரொம்ப சிரமமான ஒரு விஷயந்தான். அப்போ அதை நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சாரி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால என்னென்னா நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும் இந்த அட்டாச்மெண்ட்டை. அதுக்கு மெயின் காரணம் செக்ஸ் லைஃப் தான் அப்படின்றதுனால நம்ம அதுலேருந்து நம்ம விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இதை நம்ம இங்கே பார்க்குறது அப்போ தே ஆர் ஃபர்கெட்டிங் மேரேஜ் லைஃப் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி வந்துட்டாங்களா? மாதாஜி இல்லை இல்லையா. ஓகே. அப்போ இந்த கலியுகத்தில் என்ன அப்படின்றத நம்ம மறுபடியும் பார்க்குறோம். சரிங்களா. இந்த கலியுகம் வந்து குவாரல், மந்த புத்தி, மிஸ்கைட் ஆகும், அதுக்கப்புறம் ஆயுள் கம்மி, அதுக்கப்புறம் ஆன்சைட்டி எப்பயுமே இருக்கும் இல்லைங்களா. இதுதான் கலியுகத்தோட அம்சம். எல்லாரும் வந்துட்டு சண்டை போடுறதுல ரொம்ப விருப்பப்பட்டிருப்போம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி இப்போ உள்ள விஷயங்கள் என்னென்னா, இந்த குவாரல்சம் நிறைஞ்ச இந்த மோஷன் ஆஃப் ஃபால்ட் கலியுகம். அதுல என்ன சண்டை பிரியர்கள், மந்த புத்தி, அது அதிர்ஷ்டமற்றவங்க, அதிர்ஷ்டமே இல்லாதவங்க மாதாஜி. 1.1.10 மாதாஜி. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆமா. இதெல்லாம் அடையாளமா இருக்கும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா, மேரேஜ்லயே வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்பிக்கையே இல்லாம போயிடும். இப்ப அதெல்லாம் சர்வசாதாரணமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. லிவிங் டுகெதர் அப்படிலாம் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அப்ப செக்ஸ் லைஃப் தான் பிரதானமா வச்சு வாழ்றாங்க. அதுல எதுவும் வந்துட்டு டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துருச்சுன்னா உடனே டிவோர்ஸ்க்கு அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சிலாம் பண்றாங்க. இதெல்லாம் குறைக்கணும்லாம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே வந்துட்டு நம்ம டெம்பரவரியா தேட முடியாது. பெர்மனெண்ட்டாக சொல்யூஷன் வேணும்னா ரியல் எஜுகேஷன் வேணும். அதுதான் நம்மளோட கிரந்தம். சரிங்களா. நம்ம கிரந்தங்களை நல்லா வாசித்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் ஈடுபட்டாலே, வேதிக் கல்ச்சரை ஃபாலோ பண்ணாலே எல்லாமே சரியாயிடும்.
ஆனா மத்த இதுலலாம் என்னன்னா, அது வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தேடலாமான்னு பார்ப்பாங்க. எதுக்குமே டெம்பரரி சொல்யூஷன் நல்ல ஒரு பலனை குடுக்காது அப்படின்றது தான். அந்த எரியிற அந்த ஒரு அந்த கொழுந்து அதிலேயே வந்து சரி பண்ணணும். அந்த ஸ்டார்ட்டிங் பாயிண்ட்லயே வந்து சரி பண்ணா தான் எதுலயுமே வந்து சரியா அமையும். ஸோ அதான் இங்க வந்து நம்ம பார்க்குறோம். அப்புறம் இங்க வந்து அமெரிக்கன் அந்த லைஃப் ஸ்டைல் பத்திட்டு இங்க பேசிட்டு இருக்காங்க. அ அதெல்லாம் வந்துட்டு அவ்வளவு உயர்ந்தது இல்ல அப்படின்றத பிரபுபாதா சொல்லிட்டு வராங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மாறணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் மூமெண்ட் அத வந்து இங்க நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கானது கிடையாது. இது வந்து எல்லாரோட நன்மைக்காக குடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த விஷயம். கல்ச்சுரல் மூவ்மெண்ட் ஃபார் எவ்ரிவன்ஸ் பெனிஃபிட் அப்படின்றத பிரபுபாதா சொல்லியிருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம். வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்துபயவச்ச பதிதானம் பாவனேபைஷ்ணவ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே நல்லபடியா கிருஷ்ணா மாதாஜி. நல்ல